Hi guys, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது மைசூர் ஸ்டைல் மசாலா தோசை. சமைக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு சட்னி பண்ண போறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்துல இது மாதிரி எண்ணெய் ஊத்திட்டு ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அந்த சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே அதுல 1 ஸ்பூன் கடலை பருப்பு, 1/2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு கோல்டன் பிரவுன் ஆற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கு அப்புறம் ஒரு அரை வெங்காயம் இது மாதிரி ரஃபா சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் நல்ல கலர் மாறணும். இது மாதிரி நல்லா வதங்கினோடனே இது கூட வந்து ஒரு 15 பல் பூண்டு தோல் உரித்து போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகாவை போட்டுக்கோங்க. இது வதக்குனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் உப்பு போட்டு இதை சட்னி மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுதான் ஸ்பைசி சட்னி. நெக்ஸ்ட்டு மசாலா பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் இது மாதிரி 2 கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் சின்னதாக கட் பண்ணி போட்ட இஞ்சி பூண்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கலர் மாறணும், ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு போட்டு உப்பு போட்டு அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் அந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு இது பண்ணால் மசாலா ஸ்டஃபிங் ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து தோசையில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோசை ஊற்றிட்டு நம்ம செஞ்சு வச்ச சட்னி, ஸ்பைசி சட்னி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ பண்ண மசாலா போட்டு க்ளோஸ் பண்ணி 2 சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா மைசூர் ஸ்டைல் மசாலா தோசை ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார் அண்ட் சட்னியோட சர்வ் பண்ணால் ரெடி ஆகிடும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.